மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தமிழில் ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் ஒரு பாடல் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க, புக் எடுங்க. இன்றைக்கி என்ன பாடல் பார்க்க போகிறோன்னா, ஆனந்தம் விளையும் பூமி அடி அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் பார்க்க போகிறோம். அதாவது இது ஒரு கும்மி பாட்டு வகையை சார்ந்தது. இது வந்து என்னது? ஒரு கும்மி பாட்டு. இப்போ கிராமத்துலலாம் பார்த்துருக்கீங்களா? ஏதாவது திருவிழா நாட்கள்லாம் கும்மி அடித்து பாட்டு பாடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் அந்த கும்மி பாட்டு வகை சேர்ந்தது தான் இந்த பாடல். பாருங்கள், பாடல் போகலாமா? பாருங்கள். ஆனந்தம் விளையும் பூமி அடி. ஆனந்தம் அப்படின்னா என்னென்னா சந்தோஷம், மகிழ்ச்சி, சரியா? இது வந்து என்னது? ஒரு மகிழ்ச்சி விளையிற பூமி அடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாங்க. கும்மியடி பெண்ணை கும்மியடி சுகம் கொடி விளைந்திட கும்மியடி. கும்மியடி பெண்ணை, அதாவது கும்மி அடிக்க பாருங்கள். கும்மி அடிக்கனா என்ன? எல்லா பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? வட்டமாக நின்று கைத்தட்டி ஓசை எழுப்பி பாடல் பாட்டி கும்மி அடிப்பாங்க. அதான் கும்மி அடிக்க, சரிங்களா? அதான் கும்மியடி பெண்ணை கும்மியடி சுகம் கூடி விளைந்திட கும்மியடி. சுகம்னா என்னன்னா நன்மைகள், சரிங்களா? நன்மைகள் கோடி விளைந்த நமக்கு நிறைய கிடைச்சிட கும்மியடி. நமது இன்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்மியடி. நமது இன்னல், இன்னல் அப்படின்னா என்னென்னா துன்பம், சரிங்களா? நம்மளோட கஷ்டம் துன்பம் எல்லாம் என்னது? போனதடி அப்படின்னு நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்மியடி, மனம் மகிழ்ந்து கும்மியடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாவலர் புகழும் கும்மியடி நம் பாரதம் என்னும் தேசமடி. ஆனந்தம் விளையும் பூமியடி புகழ் ஆரம் கொண்ட தேசமடி. அதாவது பாவலர் புலவர்கள், சரியா? புலவர்கள் புகழ் வந்து இந்த பூமியில் இருக்குது. நம் பாரதம் என்னும் தேசமடி, நம்ம பாரதம், சரி, நம்ம நாட்டு தேசமடி. ஆனந்தம் விளையும் பூமியடி புகழ் ஆரம் கொண்ட தேசமடி. என்னது? இந்த நம்ம பூமியில் சந்தோஷம் மட்டும்தான் விளையுது, அதுதான் நம்ம பூமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அறிவில் சிறந்த தேசமடி நல் அறிஞர்கள் வாழும் பூமியடி. நம்ம நாடு அறிவில் சிறந்த தேசமாக இருக்குது. நல் அறிஞர்கள் வாழும் பூமியடி. இந்த நாட்டில் என்னது? பல நல்ல அறிஞர்கள் வாழும் பூமியடி. மலையாய் உயர்ந்த தேசமடி பெரும் வளமும் கொண்ட பூமியடி. அதாவது மலையாய் உயர்ந்த, மலை போல உயர்ந்த தேசம் இது. பெரும் வளமும் கொண்ட பூமியடி, பெரும் வளங்கள், சரிங்களா? நிறைய வளங்கள் கொண்ட பூமியடி. இந்தியா நமது தேசமடி நீ இணைந்து ஒன்றாய் வாழ்ந்திடவே, மண்ணை தாயாய் போற்றிடவே, உன் கண்ணை போல காத்திடவே. அதாவது இந்தியா நமது தேசமடி என்னது? இணைந்து ஒன்றாய், நீ எல்லாத்தோட இணைந்து அப்படின்னா நான் சேர்ந்து ஒன்றாய் வாழ்ந்திட, மண்ணை தாயாய் போற்றிட, நம்ம தாய் மண்ணை வந்து என்னது? நம்மளோட தாயின்னு சொல்லி போற்றிட, உன் கண்ணை போல காத்திரடி. நம்ம கண்ணை எப்படி பாதுகாக்கிறோமோ அதே மாதிரி நம்ம தாய் நாட்டையும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பாடல் பாடுறாங்க. பாடல் புரியுதா? இதுதான் ஆனந்தம் விளையும் பூமியடி. பாடல் புரியுதா? என்ன பண்ணுறீங்க வீட்டில்? பாடலை என்ன பண்ணும்? படித்து பார்க்கணும். வாங்க, அடுத்து பயிற்சி பார்க்கலாம். பாருங்கள். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? இன்னல் இச்சொல்லின் பொருள் மகிழ்ச்சி, கண்ணல் துன்பம், இன்பம். இன்னல் அப்படின்னா துன்பம், சரிங்களா? இன்னல் அப்படின்னா என்ன? துன்பம். கும்மியடி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கும்மி கூட்டல் அடி. ஆனந்தம் இச்சொல்லின் எதிர்ச்சொல், ஆனந்தம்னா என்ன? சந்தோஷம், சரிங்களா? அதோட எதிர்ச்சொல் வருத்தம். அடுத்து ஒரே ஓசையில் முடியாத சொற்கள். பாருங்க, தேசமடி பூமியடி, கும்மியடி கோடி, போற்றிடடி காத்திரடி, போனதடி போற்றிடவே. அப்போ இது எது ஒரே ஓசையில் முடியல? போனதடி போற்றிடவே. போர்த்துவன் போனதடி போற்றிடவே. அடுத்து பாருங்கள், கும்மி ஆட்டத்தை குறிக்காத படம், சரிங்களா? கும்மி ஆட்டத்தை குறிக்காத படம் எதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன் தான், அதாவது கரகாட்டம். அது தலையில் கரகம் வச்சுட்டு ஆடுறாங்க இல்லையா, அப்போ ஃபஸ்ட்டு ஒன் தான், சரிங்களா? அடுத்து வாங்க, பொறுத்துக பாருங்கள். பொறுத்துக பாரதம் தேசம், ஆனந்தம் சந்தோஷம், நெஞ்சம் உள்ளம், துன்பம் துயர், தாய் அம்மா. இந்த சைடு பாருங்கள், இன்னல் அன்னை, மகிழ்ச்சி நாடு மனம். பொறுத்தலாமா? பாரதம் தேசம் அப்படின்னா என்னது? எதை குறிக்கும்? நாடு. அடுத்து ஆனந்தம் சந்தோஷம் அப்படின்னா
மகிழ்ச்சி. நெஞ்சம் உள்ளம் அப்படின்னா என்னது? மனம். அடுத்து துன்பம் துயர் அன்னை சாரி இன்னல் தாய் அம்மா அன்னை. புரியுதா? பயிற்சியில் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா, பயிற்சியை நம்ம என்ன பண்ணோம், வீட்டில் படித்து பார்க்கணும். ஓகே ஸ்டூடெண்ட், தேங்க்யூ.